வரல. ஓகே, வந்துச்சு மாதாஜி. வந்துடுச்சுங்களா? ஆமா. ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதை கிளாஸ். நம்ம இன்னைக்கு வந்து 7வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதுல வந்து 3வது பிரிவு லாஸ்ட் 10 ஸ்லோகத்தை பத்தி பார்க்க போறோம். ஓகே, இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிतं येन तस्मै श्री गुरवे नमः. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? Is visible, Mataji. மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरम्. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणीं नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्थन्तस्तोहै अभद्राणि विधुनोति सुकृत्सताम् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. ஸோ நம்ம அத்தியாயத்தோட தலைப்பு பாத்தீங்கன்னா த நாலேஜ் ஆஃப் த அப்சல்யூட், முழுமையான அறிவு, ஞான விஞ்ஞான யோகன்றதான் தலைப்பு. இதுல வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா,
மொத்தம் வந்து 30 ஸ்லோகங்கள் இருந்துச்சு. அதுல முதல் 3 ஸ்லோகம் வந்து கேள்வி ஞானம் பத்தி, அதாவது 2 வகையான கேள்விகள். ஞானம் நமக்கு எப்பவுமே வந்து நம்ம வாழ்க்கையில வந்து கேள்விகளை தான் ஆரம்பிக்கிறோம். நம்ம காலையில இருந்து சாயங்காலம் வரையும் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ பால் வாங்கிட்டு வான்னு எவ்வளவு வாங்கிட்டு வரணும், அப்புறம் கடைக்காரன் கிட்ட போன எவ்வளவு காசு, அப்படிதான் கேட்டுட்டு நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கிறோம் இல்லையா? சோ இது மாதிரி ஞானத்தை வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து வாங்கின அதை வந்து அவரோகண முறை. அது வந்து பாத்தீங்கன்னா எந்த குறையும் இல்லாதது. ஏன்னா வேதங்கள் மூலமா அவங்க ஞானத்தை வளர்த்துக்கிறாங்க, அந்த ஞானத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அதே நம்மளா ஒண்ணு யூகிச்சு யூகிச்சு படிச்சு கண்டுபிடிச்சு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பாத்தீங்கன்னா அவரோகண முறை, ஆரோகணம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஆரோகணம்னு குறை உள்ளது. நம்ம மனிதர்கள் வந்து குறை உள்ளவர்கள் இல்லையா? நமக்கு வந்து 4 விதமான குறைகள் இருக்கு. அதாவது எனக்கு சீட்டிங் அதர்ஸ், வேற ஒருத்தவங்க ஏமாத்தவும், கமிட்டிங் மிஸ்டேக்ஸ், நம்ம வந்து தவறுகள் செய்வோம், நம்ம புலன்கள் வந்து குறைபாடா உள்ளது, இம்பர்ஃபெக்ட் சென்ஸ், அப்புறம் நம்ம மாயைக்குள்ள உட்பட்டு இருக்கோம், இல்லூஷன்ஸ். அதனால நம்ம பண்ற எல்லா விஷயங்களும் வந்து குறை உள்ளது. அப்புறமா வந்து அதுக்கு அடுத்தது 4ல இருந்து 12 வரை என்ன சொன்னாரு, கிருஷ்ணருடைய ஆஹ் சக்திகளை பார்த்தோம் இல்லையா? கிருஷ்ணர் வந்து சக்திமான், சக்திமான் கிட்ட இருந்துதான் எல்லா சக்திகள் வருது. அவர்கிட்ட இருந்த 3 விதமான சக்திகள் இருக்கு. அதாவது உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தி, தடஸ்த சக்தி. உயர்ந்த சக்தி வந்து ஆன்மீக லோகம், தாழ்ந்த சக்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகம். அப்புறம் வந்து தடஸ்த சக்தி, அதாவது மார்ஜினல் எனர்ஜி வந்து ஜீவாத்மாக்கள்ன்றத பார்த்தோம். அப்புறம் வந்து கிருஷ்ணரை வந்து 13ல இருந்து 19 வரையும் 4 விதமான மனிதர்கள் வந்து கிருஷ்ணரை ஏத்துக்க மாட்டாங்க. யார் யாரு? முட்டாள்கள், மனிதனின் கடைநிலையோர், மாயைக்கு உட்பட்ட ஞானிகள், அப்புறம் நாத்திகவாதிகள். இவங்க 4 பேரும் கடவுளை ஏத்துக்கவே மாட்டாங்க. யாரு 4 விதமான மனிதர்களை ஏத்துப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா துயருற்றோர். அதுக்கு நம்ம நேத்தெல்லாம் உதாரணம் பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது கஜேந்திரன், செல்வத்தை வேண்டுவோர், துருவ மகாராஜ். ஓகே, அப்புறம் கேள்வி உடையோர், அதாவது என்னதான் உண்மை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க. அதாவது சௌனக ரிஷிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுத்த கோசாமி கிட்ட வந்து கேக்குறாங்க. சௌனக ரிஷிகள் வந்து பாத்தீங்கன்னா நைமிஷார காட்டுல வந்து தவம் பண்ணிட்டு இருப்பாங்க ஆயிரக்கணக்கான ரிஷிகள். சௌனக ரிஷி தலைமையில அவங்க வந்து சுத்த கோசாமி கிட்ட வந்து கேள்விகள் கேட்பாங்க. ஓகேவா? அது அப்புறம் உண்மையை பற்றி ஞானத்தை தேடுபவர், உண்மையான கடவுள் யாருன்னு சொல்லிட்டு தேடுறாங்க பாருங்க ஞானிகள். அவங்க வந்து பரம்பொருளை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு கேக்குறவங்க. இந்த 4 பேர் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை ஏத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்து நம்ம இன்னைக்கு பார்க்க போற செஷன் என்னன்னா 20ல இருந்து 25 வரையும் தேவர்களின் வழிபாடு. அந்த தேவர்களின் வழிபாடு யார் பண்றாங்க, அதனால பலன் என்ன, ஏன் பண்றாங்க? அந்த மனுஷனுக்கு ஏகப்பட்ட ஆசை இருக்கு இல்லையா? அப்புறம் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவில் குறைபாடு உள்ளவர்கள், அவங்கதான் வந்து தேவர்கள் வழிபாடு பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். அதனோட பலன் என்ன? தற்காலிகமானது. தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா யார வழிபடுறாங்களோ அந்த கிரகத்துக்கு போவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து கடைசி பகுதி 26ல இருந்து 30 வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, முற்பிறவி புண்ணியங்கள் பாவங்கள் இல்லை, உறுதியுடன் பக்தி தொண்டு செய்யறதுனால அது எல்லாமே நல்லிஃபை ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம் எல்லாரையும். ஓகேங்களா? சோ நம்ம இப்போ 20வது ஸ்லோகத்துக்கு போலாம். ஏற்கனவே அது இது இருந்துச்சுன்னா எடுத்து படிங்க மாதாஜி. 20வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க குரூப்ல இருந்தீங்கன்னா துளசி மாதாஜி லிங்க் இருக்கும் மாதாஜி, நேற்று கிளாஸ் கேளுங்க மாதாஜி, கண்டினியூஷன் இருக்கும். ஓகே மாதாஜி. 20வது படிங்க. ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது. படிங்க மாதாஜி 20 ஸ்லோகம். கிருஷ்ண காமஸ்தேஷு ஞான பிரபத்யந்தே அன்ய தேவதா தம் தம் நியமஸ்தய பிரகிருதாய
நியதா ஸ்வயஹ. ஜட ஆசைகள். ஹரே கிருஷ்ணா. ஜடை ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாடு முறைகளை நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். சோ என்ன சொல்றீங்க? ஜட ஆசைகளால். ஓகே, அவனுக்கு வந்து என்ன இருக்கு? ஆசை. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தினுடைய ஃபர்ஸ்ட் லைன் பாத்தீங்கன்னா, காமை தயிர் ரித்திய ஞானக. அவனுக்கு இச்சை இருக்கு. அந்த இச்சையினால அவன் புத்தி வந்து கொஞ்சம் பேதலிக்குது, அறிவை இழக்கிறார்கள். ஓகேவா? அதுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்றாங்க? பிரபத்தியந்தே அந்நிய தேவதக. சோ தேவதர்கள் கிட்ட வந்து போயிட்டு இவங்க சரணடைறாங்க. சரணடைஞ்சு தனக்கு என்ன வேணுமோ அதை வந்து நிறைவேற்றுக்கோசம் தேவர்களை வந்து சரணடைறாங்க. தம் தம் நியமாஸ்தாய. நியம அஸ்தாய நியமம், அதாவது சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு இல்லைங்களா? தேவர்களை வழிபடினா கூட சில விதிமுறைகள் இருக்கு. அதை பின்பற்றி என்ன பண்ணுவாங்க? பிரகிருத்திய நித்திய ஸ்வயஹ அப்படின்னு சொல்றாங்க. தனக்கு வேணும்ன்றத வந்து அவங்க அடைஞ்சிப்பாங்க. அவங்களுக்கு குணாதிசைகளுக்கு ஏத்த மாதிரின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ யாரெல்லாம் அந்த தேவர்களை வழிபடுவாங்க? யார் வந்து தேவதைகள் கிட்ட வந்து சரணடைகிறார்கள் பாத்தீங்கன்னா, குறைந்த அறிவுடையவர்கள், ஜட ஆசைகள் நிறைய இருக்கிறவங்க, நிரம்ப பெற்றவர்கள், உடனடியாக பலன் வேணும்னு அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க வந்து தேவ வழிபாடுகள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ அவர் ஏன் குறைந்த அறிவுடையவர்கள் அப்படின்னு பார்த்தா, ஆன்மீக உணர்வுகள் வந்து அவங்களுக்கு இருக்கிறது இல்ல. ஆசைகள் என்னன்னா நிறைய இருக்கும். எனக்கு இப்பயே வந்து அது நிறைவேறணும்னு நினைப்பாங்க இல்லையா? அது மாதிரி இருக்கவங்க தான் வந்து கடவுளை வந்து முழுமுதற் கடவுள் யாருன்னு தெரியாது அவங்களுக்கு. ஓகே, சோ சின்ன சின்ன ஆசையால தூண்டப்பட்டு அவங்க என்ன பண்றாங்க? தேவர்களை வழிபடுறாங்க. ஓகேவா? ஆனா தூய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேவ வழிபாடை பண்ண மாட்டாங்க. இது நம்ம நேத்தே பார்த்தோம் இல்லைங்களா? சைத்தன்ய சரிதாமிர்தத்துல என்ன சொன்னாரு பகவானு? எல்லா கிருஷ்ணர் தான் வந்து மாஸ்டர், அவருடைய சேவகர்கள் தான் நம்பன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இருத்தொடர் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. சனிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோ யோ யாம் யாம் தனும் படிக்தக இஷ்டத்தடியார்ஷி நிஷ்யதி தஸ்ய தஸ்யாசலாம் ஸ்ரத்தாஷம் தமோவ விதத்தாயம்யகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவா இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். என்ன சொல்றாரு? யோ யோ யாம் யாம் தனும் பக்தக. ஓகே, ஸ்ரத்தையா ஆர்ச்சித்தும் இச்சதி. ஸ்ரத்தையான என்ன? நம்பிக்கை. ஆர்ச்சித்தும்னா என்ன? வழிபடுறது. சோ யாராவது வழிபடணும், தேவர்களை வழிபடணும்னு நினைச்சா அதுக்கு கூட அவங்களுக்கு என்ன நான் கொடுக்குறேன்? அந்த தேவர்களை வழிபடக்கூடிய இச்சையை நான் தான் கொடுக்குறேன். தஸ்ய 4வது லைன் பாருங்க. என்ன சொல்றாங்க? வித்யாமகி அகம். அதை வந்து நிறைவேறதுக்கு நான் தான் வழிபடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். எல்லோரது இதயத்திலும் நான் இருக்கிறேன். நம்மளுடைய எல்லாருடைய இருதயத்துல 2 விஷயம் இருக்கு. என்னன்னா, ஒண்ணு ஆத்மா, இன்னொன்னு பரமாத்மா. ஓகேவா? நான் தான் உங்களை வந்து வழி நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இந்த நமக்கு தெரியும், சூரிய தேவனை வழிபடணும்னா தோல் வியாதி ஏதாவது சரியாகும்னு சொல்லிட்டு இல்லையா? படிப்பு நல்லா வேணும்னா சரஸ்வதி தேவியை வந்து வழிபடுவாங்க. அழகான கணவன் மனைவி வேணும்னா உமா பார்வதி மற்றும் சிவனை வழிபடுவாங்க. இது வந்து வேத சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லியிருக்கு, தேவ வழிபாட்டை. ஓகே, இது யாருக்கோசம்? அறிவில் குறைந்தவர்களுக்கோசம். ஓகேவா? ஆனா அந்த இச்சை இருக்கு இல்லையா, எனக்கு இந்த இவங்களை வழிபடணும்னு சொல்லிட்டு, அத கூட யார் கொடுக்கறதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தான். ஓகேவா? அந்த கிருஷ்ணர் மூலியமா தான் அவங்களுக்கும் வந்து அவர் மேல வந்து நம்பிக்கை வருது. சோ நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா, முழுமுதற் கடவுள் வந்து பகவான் கிருஷ்ணர். அவருடைய இச்சை இல்லாம ஒரு புல்லு கூட அசையாது இல்லையா? ஒரு அணுவும் அவனின்றி அசையாதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். அது மாதிரி இந்த உலகத்துல எல்லா விஷயங்கள் நடக்கிறது யாராலன்னு பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுளுடைய கண்ட்ரோலால தான் நடக்குது. ஓகேவா? சோ இவர் என்ன பண்றாரு? பரமபுருஷ பகவான் நமக்கு வந்து சுதந்திரம் கொடுத்திருக்கார். கொஞ்சமா சுதந்திரம் கொடுத்திருக்கார். பட் அதுல அவர் எப்பவுமே தலையிடுறது இல்ல. நம்ம இஷ்டம் என்னெல்லாம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு விட்டுருக்காரு. பட் இன்ஸ்ட்ரக்ஷன் இப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கார். பகவத்கீதையில அவருடைய கடைசி இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன? கன்க்ளூஷன் ஆஃப் பகவத்கீதை என்னன்னு பாத்தீங்கன்னா, சரண்டர். என்கிட்ட எல்லாத்தையும் நீ சரண்டர் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ நடுவுல அவர் வந்து நமக்கு சுதந்திரமும் கொடுத்திருக்கார்.
இல்லையா? அந்த சுதந்திரத்துல அவர் தலையிடறதே இல்லை. ஓகேவா? நீ உனக்கு என்ன வேணுமோ பண்ணிக்கோன்னு அப்படின்னு சொல்றாரு. பட் அவருடைய ஃபைனல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன? சரண்டர் டு மீ. ஓகேவா? சோ அந்த சரண்டர் பண்ணணும்னா நமக்கு என்ன வேணும்? அவர் மேல வந்து நம்பிக்கை வேணும் இல்லையா? சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்துக்கலாம். இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம என்ன கத்துக்க போறோம்? டேக் ஹோம் மெசேஜ்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அருவவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா தத்துவம் மற்றும் இலக்கு வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? கிருஷ்ணர் திவ்ய மங்கள ரூபம் உடையவர். அதை வந்து அவங்க ஏத்துக்க மாட்டாங்க அருவவாதிகள். ஓகே, கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஷியாம சுந்தர வடிவத்துல இருக்காரு. ஓகே, ஆசையும் வெறுப்பும் உண்மை உண்மை உணர்வை மயக்குகிறது. ஆசை வந்து என்ன பண்ணுது? நம்ம அறிவை வந்து மயக்குது இல்லையா? அதனால நமக்கு வந்து உண்மை எது பொய் எது என்ற பேத பாவனை நமக்கு தெரியறதில்லை. மாயையை வெல்லக்கூடிய வழிகள். நம்ம மாயையை வந்து எப்படி வெல்லணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தர்களிடம் உள்ள பரிபூரண உண்மை. ஓகேவா? இதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா சாது சங்கம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாயாவை வந்து ஈஸியா கிராஸ் பண்ணிடலாம். ஓகே, அப்ப வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களிடம் வந்து நமக்கு வந்து பரிபூரணமான உண்மை இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்ப பிரபுபாதா எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூய பக்தர் இல்லையா? அவர்கிட்ட வந்து நம்ம உண்மை, அவர் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட், அவர் வந்து நம்ம ஏத்துக்கணும். ஓகே, ஏத்து அவர் என்ன பண்ணுவாரு? கிருஷ்ணர் கிட்ட நமக்குள்ள கூட்டிட்டு போவாரு. சோ இன்னொரு டேக் ஹோம் மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னதான் சுதந்திரம் இருந்தாலும் நம்ம யாரை நம்பி வாழணும்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை நம்பி வாழணும். அவர் வந்து நம்மள வழி நடத்துவாருன்ற ஒரு தெளிவான விஷயத்த நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. சாதயா சத்தடியா யுக்தஸ்தஸ்யாரதன் தஸ்யாராதனமீகதே லபடிதே சத்த காமான்மயவ விஹிதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு? சாதயா ஸ்ரத்தையா யுக்தா. ஸ்ரத்தையான நம்பிக்கை, யுக்தான முயற்சி பண்றது இல்லையா? தஸ்ய ஆராதனாம். ஆராதனாம்னு என்ன? வழிபடுறது. இகதே லபதே ச ததா காமம். ஓகே, காமான் காமான் மாயைவ விகிதான் இகிதான். என்ன சொல்றாரு? இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சிக்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுகிறது. சோ கிருஷ்ணர் சொல்றாரு பாரு, அவனுக்கு வந்து அந்த தேவர்களை வந்து வழிபடுன்னு சொல்ற ஒரு ஊக்குவிப்பு நான் தான் கொடுத்தேன். போன ஸ்லோகத்துல சொல்றார், அதை வந்து நான் தான் வந்து பூர்த்தி பண்றேன். உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுகிறது. சோ சாங்ஷனிங் அத்தாரிட்டி இவர் தான் இருக்கார். நம்ம போயிட்டு ஒரு தேவர்கள் கிட்ட வழிபடுறோம், எனக்கு இது வேணும், அதாவது நான் நிறைய செல்வங்களோட நான் வாழணும் அப்படின்னு நம்ம போய் பிரார்த்தனை பண்ணா கூட அதை வந்து யார் வந்து சாங்ஷன் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த தேவர்களுக்கு அந்த சக்தியை கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? நம்ம ஏற்கனவே அந்த வேர்டு ஒரு நேத்து ஒரு ஸ்லோகம் படிச்சோம் இல்லைங்களா? 20th ஸ்லோகத்துல இன்னைக்கும் காலையில படிச்சோம். அதாவது கிருஷ்ணா இஸ் த மாஸ்டர், ஆல் ஆர் சர்வெண்ட். அதுக்கு அர்த்தம் என்ன? மனுஷர்களும் சரி தேவர்களும் எல்லாரும் அவங்களுடைய சேவகர்கள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவர்களிடம் ஒருவருக்கு உள்ள நம்பிக்கை கூடிய பரமபுருஷ பகவானிடம் இருந்துதான் வருகிறது. ஓகேவா? இப்ப கிளீன் ஆச்சா? நமக்கு ஒரு சில பேருக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா சிவனை வழிபடுவாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மனை வழிபடுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் வழிபாடு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து முருகனை வழிபடுவாங்க, சில பேர் சாய்பாபா வழிபடுவாங்க. சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மேல பக்தி இருக்கு இல்லையா? அந்த பக்தி கூட நம்பிக்கை யாரு கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவான். ஓகேவா? கிருஷ்ணர் தேவர்கள் மூலமாக உயிர் வாழ்க்கைக்கு வரமளிக்கிறார். நமக்கு எல்லாம் தெரியும். அதாவது ராவணா இருக்காரு இல்லையா? அவர் யாரை நோக்கி வழிபட்டாரு? சிவனை நோக்கி வழிபட்டார். அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவர் சிறந்த சிவ பக்தர். அவர்கிட்ட இருந்து வளங்களை பெற்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இரண்யகசிப்பு யாரை நோக்கி தவம் பண்ணாரு? பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணார் இல்லையா? சோ அது மாதிரி உயிர் வாழியங்கள் என்னது? தேவர்களை வழிபடுறாங்க. ஓகேவா? பௌதீக விஷயங்களை விரும்பி கேட்பது தூய பக்தி அல்ல. ஓகேவா?
சோ நம்ம பௌதிக எனக்கு இது வேணும் அது வேணும்ன்ற ஆசைக்கோசம் வந்து நம்ம கடவுளை வந்து வழிபடக்கூடாதுன்றத சொல்றாங்க. பர்பட்ல மறுபடியும் பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். அவனுக்குள்ள இருக்க காமம் ஆசையை நிறைவேற்றதுக்கோசம் இவன் என்ன பண்றான், தேவதேவர்கள் கிட்ட போறான். ஓகேவா? சோ சில விஷயங்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு நிறைவேறும். சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறாது. இது எப்படி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இஷ்ட தேவதைன்னு சில பேர் நினைப்பாங்க. அதாவது ஒரு காலகட்டத்துல அவன் அந்த ஸ்டேஜ்ல போயிட்டு அந்த தேவர்களை வழிபடுவான். அவன் நினைச்சுப்பான், ஓ இதுதான் என்னோட லக்கி காடு, லக்கி சாமு, எனக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய கடவுள் இவர்தான் நினைப்பார். பட் அது என்ன, காக்கா உட்கார்ந்து ஏதாச்சும் பணமழை விழுந்துச்சு இல்லையா, அது மாதிரி நடந்திருக்கும். அவன் கர்ம வினைப்படி அது நடக்க வேண்டியதா இருக்கும். பட் இவனோட சூழ்நிலை வந்து அந்த தேவர்களை வந்து வழிபட்டிருப்பான். அதனால அது நடந்துச்சுன்னு நினைச்சிட்டு அவன் என்ன பண்ணுவான், தொடர்ந்து அதே கடவுளை வழிபட்டுட்டு இருப்பான். பட் அவன் நினைச்சதெல்லாம் நடக்குதான்னு நடக்காது. ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அவன் அறியாமையில இருக்கனால இதனாலதான் எனக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு அவன் அதை பிடிச்சிட்டு இருப்பான். ஓகேவா? அது மாதிரி நம்மளும் இருக்கக்கூடாது. சைத்தன்ய சரிதாமிர்தத்துல என்ன சொல்றாங்கன்னா, யாரா இருந்தாலும் அவர் வந்து பரமபுருஷ பகவானைத்தான் வந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ அவரை விட்டு வேற யாரையும் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. நீ வந்து பரமபுருஷ பகவானை வழிபட்ட அது பௌதீகமானது அல்ல. ஓகேவா? அது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக மயமானது. தேவர்களை வழிபட்டு அது வந்து பௌதீகமானதுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஆஹ் அதே வந்து ஒரு தூய பக்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து கடவுளை பரமபுருஷ பகவானை வந்து வழிபடுறான். அப்ப வந்து அவனுக்கு தேவையான இந்த பௌதிக விஷயங்கள் ஆசைகள் மனசுல இருந்தா கூட வச்சுக்கோங்க, அவன் கேட்கலன்னா கூட அதை வந்து கடவுள் வந்து நிறைவேற்றுறான். ஓகே. அறிவில் குறைந்துள்ளவன் இந்த பௌதிக சுகத்துக்கோசம் எப்படி தேவர்களை வழிபட்டு அவன் அடைகிறானோ எல்லா விருப்பங்களையும் கடவுள் வந்து அவருக்கு பூர்த்தி செஞ்சு வைக்கிறான். அதாவது உதாரணம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சுதாமா இருக்காரு. சுதாமா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஏழை இல்லையா, ஏழை பிராமணனா வாழ்ந்துட்டு வந்தாரு. பட் வந்து பாத்தீங்கன்னா அவரு வந்து கிருஷ்ணர் கிட்ட போறாரு. கிருஷ்ணர் கிட்ட போயிட்டு எந்த ஒரு வரத்தையும் கேட்கவே மாட்டார். பட் கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, அவருக்கு தேவையான எல்லா செல்வ வளங்களையும் கொடுத்தார் இல்லையா, அவர் கேட்காமலே கொடுத்தார். ஆனா அதே மாதிரி பலி மகாராஜா இருக்கார். அவர் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து ஆஹ் அவர்கிட்ட இருந்து எல்லா செல்வ வளங்களையும் எடுத்துட்டார் இல்லையா. எடுத்துட்டு அவர் என்ன பண்ணாரு, கடைசியில 3 அடி நிலத்தை கேட்டாரு. ஒண்ணு ஆகாயத்துல வச்சாரு, ஒண்ணு பூமியில வச்சாரு, இன்னொரு எங்கப்பா வைக்கிறதுன்னு தான் கொடுத்துட்டோம் இல்லையா வாக்க. அதனால என்ன பண்ணாரு பலி மகாராஜா, என் தலைமையில வைங்கன்னு சொன்னார். இல்ல தலைமையில காலை வச்ச வாசுதேவன் அவர் எங்க தள்ளி விட்டாரு, சுத்தல லோகத்துக்கு தள்ளி விட்டார் இல்லையா. சுத்தல லோகம் வந்து பாத்தீங்கன்னா இந்திர லோகத்தை விட ரொம்ப அழகானது. நம்ம நினைச்சுக்கிறோம் கடவுள் அச்சோ எல்லாத்தையும் அவர்கிட்ட இருந்து பறிச்சுட்டாரு, தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஆனா பட் இந்திர லோகத்தோட ஒரு சிறந்த ராஜ்யத்தை வந்து கடவுள் வந்து பலி மகாராஜா கொடுத்தார் இல்லையா. தம் பக்தனுக்கு வந்து கடவுள் என்ன வேணாலும் செய்வார். ஓகே. அப்புறம் அது இல்லாம அவர் வந்து வாயில் காப்பானாவும் இருந்தாரு. ஓகேங்களா. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து முழு முதற் கடவுளை நம்ம வழிபடுறதுனால நமக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த பௌதிக ஆசைகள் ஏதாவது இருந்துச்சு நம்ம கேட்கலைன்னா கூட அவரே வந்து நமக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2வது வந்து ஆன்மீக லோகத்துக்கு நம்மள கூட்டிட்டும் போவார். அது வந்து எப்போ நம்ம தூய பக்தி பண்ணும்போது. ஓகேங்களா. சோ இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஓகே. துருவ மகாராஜா என்ன பண்ணாரு, செல்வம் வேணும்னு தவம் பண்ணார். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ராஜ்யத்தை கொடுத்தார். அது மாதிரி முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்தினா நமக்கு எல்லாமே கிடைக்கும். 23வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்தவத்து பலம் தேசாம் தத் படிவத் எல்பமேதசாம் தே வாந்தே பயஜோ யாந்தி மத்க படிக்தா யாந்தி மாமபி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அந்தவத். ஓகே. அந்தவத்துன்னா என்னது, தற்காலிகமானது, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு. ஓகேவா. பலம் தேஷாம். இந்த தேவர்களை வழிபட்டு நமக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா தற்காலிகமானது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு எல்லைக்கு உட்பட்டது. தேவர்களை வழிபட்டு நமக்கு இது 2 தான் கிடைக்கும். அது தற்காலிகமானதா இருக்கும், ஒரு எல்லைக்கு உட்பட்டதாக இருக்கும். ஓகேவா. சோ
அவங்க தேவ யஜோ யாந்தி மத் பக்தோ யாந்தி மாம் அப்பி. ஓகே, யாந்தி மத் பக்தோ யாந்தி மாம் அப்பி. ஸோ எந்த தேவர்களை வழிபடுறாங்களோ அந்த லோகத்துக்கு போறாங்க. ஓகே, ஸோ தோஸ் ஹூ வர்ஷிப் த டெமிகாட்ஸ் கோ டு த பிளானட்ஸ் ஆஃப் த டெமிகாட்ஸ். பட் மை டிவோட்டீஸ் மத் பக்தா யாந்தி மாம் அப்பி. என்னுடைய பக்தர்கள் எங்க வராங்க? என்னுடைய திருநாட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது ஒருத்தவங்க வந்து சூரியனை வழிபடுறான்னு வச்சுக்கோங்களேன், சூரிய லோகத்துக்கு போவான். அதே வந்து சந்திரனை வழிபடுற சந்திர லோகத்துக்கு போவான், சந்திரனுடைய லோகத்துக்கு போவாங்க. அது மாதிரி எந்தெந்த தேவர்களை வழிபடுறாங்களோ அந்த லோகத்துக்கு போவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது இங்கெல்லாம் போனா என்னன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா திரும்பி இந்த பூலோகத்துக்கு வரும். அதே யார் ஒருத்தன் பரமபுருஷ பகவானை வந்து வழிபடுறானோ, ஓகே, என்னுடைய பக்தர்கள் அதான் சொல்றாங்க பாருங்க, யாந்தி மத் பக்தோ யாந்தி மாம் அப்பி. என்னுடைய பக்தர்கள் வந்து எங்க வருவாங்க? மை டிவோட்டிஸ் அல்டிமேட்லி ரீச் மை சுப்ரீம் அபோர்ட். அதாவது எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றார்கள். தேவர்களை வழிபடுறவங்க தேவலோகத்துக்கு போறாங்க. அங்கெல்லாம் போனா தற்காலிகமானது பலன் இல்லையா, அது எல்லைக்கு உட்பட்டது. மறுபடியும் அவங்க வந்து பிறப்பாங்க. சோ இந்த தற்காலிக அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆசை சுகபோகங்கள் நல்லா இருக்கும். அதாவது அங்க என்ன இருக்கும் பாத்தீங்கன்னா, நல்லா என்ஜாய் பண்ணலாம். அங்க சந்தோஷத்தை விட்ட வேற எதுவுமே இருக்காது. ஓகேவா? ஆனா அது வந்து தற்காலிகமானது. அதே பரமபுருஷனை வழிபட்டா நம்ம அங்க போன திரும்பி வர வேண்டிய அவசியமே இல்லை. அங்க வந்து நித்தியமா சந்தோஷமா தான் இருக்கும். ஆடல் பாடல் சந்தோஷமா இருக்கும். கோலோகல விருந்தாவனம். ஓகேங்களா? ஆனா தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானவர்கள் அல்ல. அதனால அவங்க கொடுக்கக்கூடிய பலன் ஆசீர்வாதங்கள் எல்லாமே வந்து தற்காலிகமானது. ஆனா பரமபுருஷனை வழிபட்ட நிரந்தரம். ஏன்னா அங்க போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம இங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. இங்க வந்து மறுபடியும் படிக்கிறது, எக்ஸாம் எழுதுறது, வேலைக்கு போறது அதெல்லாம் இல்லை. ஹாப்பியா அங்கேயே இருக்கலாம் இல்லையா, சந்தோஷமா இருக்கலாம். ஏன் ஏன் இவங்க வந்து தற்காலிகமான விஷயத்த குடுக்குறாங்கன்னா, அவங்களே வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானவர்கள் அல்ல. அவங்களும் வந்து யாரு? கடவுளுடைய ஒரு அங்கத்துணுக்கு. அதனால அவங்கள முழுமையான விஷயத்த வந்து குடுக்க முடியாதுன்றத புரிஞ்சுக்கணும். சோ நம்ம வந்து இப்ப வந்து டெசிஷன் எடுக்கணும். நான் எந்த வழி போறது? ஓகேவா? சோ நம்ம ரோட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம டெஸ்டினி வந்து நம்ம சென்னைக்கு போகணும்னா நம்ம ஹைவேல போயிட்டு இருக்கோம். 2 வழி வருது. அப்ப வந்து 2 வழி வந்து பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து அரக்கோணம் போணும், இன்னொன்னு வந்து சென்னை போகுதுன்னு சொல்லிட்டு வழி பிரிஞ்சு இருக்கு. அப்ப வந்து எந்த ஊர் பக்கம் போணும்? நம்ம கோல் எங்க வச்சிருக்கோமோ அங்கதான் போணும். அந்த ரோடு தான் நம்ம செலக்ட் பண்ணணும். அது மாதிரி இப்ப வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். நான் எதை பண்ணணும்? ஓகே, நான் வந்து கோலோகல விருந்தாவனத்துக்கு போகணும்னு யார வழிபடணும்? இல்ல நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு யார வழிபடணும்? நம்ம டெசிஷன் எடுக்கணும். ஓகேவா? நம்ம எல்லாரும் எங்க போனோம்? கோலோகலம் பிருந்தாவனத்துக்கு. ஹரி போல் மாதாஜி. சூப்பர். சோ அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணணும். சரிங்களா? ஏன்னா தேவர்களை வழிபட்ட என்னைக்குமே வந்து அழிவு உள்ளது. அது என்ன லிமிட்டெட் இல்லையா? பட் பரமபுருஷ பகவான் வந்து பாத்தீங்கன்னா அன்லிமிட்டெட். எல்லை எல்லையே இல்லாதவர் இல்லையா, ஒரு வரையறையே இல்லாதவர். ஓகே, சோ அவருடைய கருணையும் அளவற்றது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவ்யக்தம் விவ்யக்தம் அபணம் மன்யந்தே மாம் அபுதயாய் பரம் பாவம் அஜன்னாட்டோ மாமவ்யம் அனுத்தமம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவ்வியக்தம்னா என்னன்னு? தோன்றாதது. ஓகேவா? சோ என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்படுத்தியதாகவும் எண்ணுகிறார்கள். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். ஓகேவா? சோ என்ன நினைச்சுக்கிறாங்க? இந்த சிற்றறிவு படைத்தவங்க அறிவில் குறைந்துள்ளவர். அவ்வியக்தம். கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா அவ்வியக்தம். ஃபர்ஸ்ட் அவருக்கு உருவமே இல்ல. அப்புறமா போன என்ன வந்துச்சு? வியாக்கியம் வியாக்திம் அப்படின்னு சொல்ற அவருக்கு ஒரு உருவம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா
அவர் அப்படி இல்ல, எல்லாமா இருக்கிறார் இல்லையா? நம்ம செகண்ட் சாப்டர்லயே படிச்சிருக்கோம். கடவுளை வந்து 3 நிலைகளை உணர முடியாது. என்னன்னு சொல்லுங்க? பிரம்மன், பரமாத்மா, பகவான். 3 ஸ்டேஜஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன் படிச்சிருக்கோம் இல்லையா? கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உருவம் இருக்கு. ஷாமசுந்தர உருவம், 2 கை 2 கால் இருக்கு. அது வந்து கார்மேக வண்ணத்துல இருக்கிறாரு, கையில புல்லாங்குழல் வச்சிருக்காரு, தலையில வந்து மயில் பீலி வச்சிருக்காரு. அப்படியாப்பட்டவர் தான் வந்து கடவுள் இல்லையா? பட் அறிவில் குறைந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து அவ்வியக்தம், அவர் வந்து உருவமே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிறார். அருவமாக இருக்கிறார், ஜோதி வடிவில இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறார். அப்புறமா தான் அவருக்கு போக போக தான் உருவம் வந்துச்சுன்னு நினைச்சுக்கிறாங்க. அது அவங்களுடைய அறியாமை குறிக்குது இல்லையா? கிருஷ்ணரை பற்றி நிறைவற்ற அறிவுடையவர்கள் என்ன சொல்றாங்க? 2 விதமான மனிதர் இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து கிருஷ்ணரை பத்தி தெரியாதவங்க இருக்காங்க இல்லையா? அறிவுவாதிகள், சிற்றறிவுடையவர்கள்லாம் வந்து கிருஷ்ணரை புரிஞ்சிக்க முடியாது. அதாவது இந்த பிக்சர் இருக்கு. அந்த பிக்சர்ல அந்த பாட்டில்ல என்ன இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க மாதாஜி. வாட்டர், தண்ணி இருக்கு. எந்த பாட்டில் எவ்வளவு இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன தெரியுது? ஃபர்ஸ்ட் இதுல வந்து கொஞ்சமா இருக்கு, செகண்ட் இதுல ஜாஸ்தி. ஓகே, இப்ப வந்து இந்த விஷயத்த வந்து 2 விதமா கமெண்ட் பண்ணலாம் இல்லையா? 3/4 டம்ளர் காலியா, 3/4 பாட்டில் காலியா இருக்குதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி 1/4 வாசி தண்ணி இருக்கு. சோ நம்ம எப்படி அப்ரோச் பண்றதுதான் இங்க விஷயம் இல்லையா? நம்ம அறிவு எதை பாக்குது? காலியான விஷயத்த பாக்குதா, இருக்கிற விஷயத்த பாக்குதா? கரெக்டா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? சோ நம்மளுடைய அறிவின் நோக்கத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும்ன்றத பார்க்கணும் இல்லையா? கிருஷ்ணரை எப்படி புரிந்து கொள்வது? அதுக்கு பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா நாம ஜபம். நாம ஜபம் தொடங்குனா அப்ப பக்தி தொண்டு வந்து ஆரம்பிக்குது, ஸ்ரத்தா வந்து வருது. சோ அப்ப நாம ஜபம் பண்ணி பண்ணி அவரை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். நாம ஜபம் பண்ணும்போது நம்மளுடைய இருதயம் வந்து சுத்தமாகுது. ஓகே, சோ இங்க வந்து என்ன சொல்றாரு பர்பட்ல வந்து பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். யமுனாச்சாரியார்னு சொல்லிட்டு ஒரு சிறந்த பக்தர் இருந்தார். ஓகே, அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராமானுஜாச்சாரியோட சிஷ்யன். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மை டியர் லார்ட், devotees like Vyasadeva, Narada know you to be the personality of Godhead. By understanding different Vedic literature, one can come to know your characteristics. ஸோ பல வேதங்களை படிச்சதுனால இந்த வேதவியாசர் மற்றும் நாரதர்கள்லாம் வந்து உங்களை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? உங்களுக்கு வந்து ரூபம் இருக்கு, குணங்கள் இருக்கு, செயல்கள் இருக்கு, நீங்க தான் வந்து முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 கணங்களுக்கு அப்பாற்பட்டவர். உங்களை வந்து யார் புரிஞ்சுக்க முடியாது? பக்தர்கள் அல்லாதவர்களோ, தமோ குணத்துல இருக்கிறவங்களோ, ரஜோ குணத்துல இருக்கிறவங்களோ, அசுரர்களோ உங்களை வந்து புரிஞ்சுக்கவே முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நமக்கு என்ன இப்போ தெரியுது? கடவுளுக்கு வந்து ரூபம் இருக்கு. சோ ஒரு ரூபம் இருந்தாதான் அவங்களால வந்து செயல்கள் செய்ய முடியும். ஆமாவா இல்லையா? ரூபம் இல்லாம யாராவது செயல்கள் செய்ய முடியுமா? நம்ம எத்தனையோ கிருஷ்ண லீலைகளை பாக்குறோம் இல்லையா? அவரை மலையை தூக்கினாரு, காளிங்கன் மேல டான்ஸ் பண்ணாரு, எல்லாம் பாக்குறோமா இல்லையா? ஆமாவா இல்லையா மாதாஜி? ஆமா மாதாஜி. இல்லையா? அப்ப இருந்து என்ன தெரியுது அதுல இருந்து? கடவுளுக்கு ரூபம் என்ற இருக்குதுன்றத தெரிந்தாவா வேதங்களை படிக்கிறதுனால நமக்கு தெரியுது இல்லையா? சோ ஒருத்தனுக்கு வந்து அந்த வேதங்களை புரிஞ்சுக்கணும்னா கூட அந்த அறிவு வந்து யார்கிட்ட இருந்து வரணும்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய காரணமற்ற கருணை இருக்கிறதால நம்மளால வந்து வேதங்களை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இங்க வந்து ஒரு வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் பட்பட்ல இருக்கிறத சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பகவத்கீதை இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. சில பேர் வந்து தேவர்களை வழிபடுறாங்க, சில பேர் வந்து குருவை வழிபடுறாங்க. என்ன வித்தியாசம் யாராவது சொல்ல முடியுமா? ஓகே, சோ தேவர்களை வழிபட்ட தற்காலிகமான பலன்கள் மறுபடியும் பெறப்போன்றதை பார்த்தோம். குருவை வழிபட்ட என்ன நன்மை நடக்கும்? குருன்றது யாரு? கடவுளுடைய பிரதிநிதி இல்லையா? கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா சமயத்துல வந்து அவதாரம் எடுத்துட்டு வர முடியாது. அதனால என்ன பண்றாரு? பிரதிநிதி அனுப்புறாரு, சக்தி ஆவேச ரூபமா அனுப்புறாரு. சோ நமக்கு தெரிஞ்சது யாரு?
இது நம்மளுடைய இஸ்கான் ஸ்தாபகாச்சாரியார் இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்தா ஸ்ரீல பிரபுபாதா இல்லையா? அவரு நம்ம அப்ரோச் ஆனோம்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணுவாரு, நம்மள வந்து எங்க வழி நடத்துவாரு, கடவுளுடைய தாமரை திருவடியை நோக்கி பக்தி பண்றதுக்கு வழி நடத்துவார். சோ அப்ப என்ன ஆகும், நமக்கு நித்தியமான சந்தோஷம் வரும். ஓகே, நமக்கும் புரிஞ்சுப்போம் நான் என்ன பண்ணேன்னா பக்தி, எந்த விதமான பக்தி பண்ண நான் கிருஷ்ணர் கிட்ட போக முடியும் இல்லையா? அதுதான் வந்து இந்த ஹையஸ்ட் கோல் ஆஃப் த ஹியூமன் லைஃப். ஸோ அவர் அதுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காரு, சைத்தன்ய மகாபிரபு மகா மந்திரம் கொடுத்துருக்காரு இல்லையா? ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. இது வந்து இந்த சப்தம் வேற இல்ல, கிருஷ்ணர் வேற இல்லைன்றத பக்தர்கள் புரிஞ்சுப்பாங்க. அதே பக்தர் அல்லாதவங்க என்ன நினைப்பாங்க, கிருஷ்ணரே அவதாரம் எடுத்து வந்தா கூட அவரை வந்து சாதாரண மனுஷன் நினைப்பாங்க. அவருக்கும் நமக்கும் எந்த ஒரு வித்தியாசம் இல்லைன்னு நினைப்பாங்க. பட் என்ன வித்தியாசம்னா, அவருடைய உடலும் சரி ஆத்மாவும் வந்து பாத்தீங்கன்னா திவ்யமானது, அழிவு இல்லாதது. பட் நம்மளுடைய உடம்பு வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடியது. ஏன்னா இது பஞ்சபூதங்களால் ஆனது. ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது. ஏன் நித்தியமானதுன்னு பாத்தீங்கன்னா அது கடவுள் கிட்ட இருந்து வந்துச்சு. அதனோட இயற்கையே என்ன, கடவுளுக்கு சேவை செய்யறதா. இத வந்து பக்தர்கள் தான் புரிஞ்சுப்பாங்க. பக்தர் அல்லாதவங்க வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஓகேவா? ஓகே, பக்தர்கள் நாத்திகவாதிகள் எல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டார். கடவுள் வந்து எப்படியாப்பட்டவர் பாத்தீங்கன்னா சச்சித் ஆனந்தவர், முழுமையான ஞானத்தை கொண்டவர், சந்தோஷமா இருக்கிறவர், நித்தியமானவர்ன்றத அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அவர் எப்பவுமே ஆனந்தமயா, அவர் வந்து பிறப்பற்றவர், எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காருன்றத வந்து நாத்திகவாதிகள் வந்து மறுப்பார்கள். ஓகேவா? யாரெல்லாம் தேவதேவர்களை வழிபடுறாங்களோ அவங்க அந்த லோகத்துக்கு போவாங்க. என்ன வழிபடுறவங்க என்னோட கிருஷ்ண லோகத்துக்கு வருவாங்க. இது வந்து கடவுளே சொல்லியிருக்கார். ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் போலாம் மாதாஜி. சோ ஹரே நம்ம கிருஷ்ண மாதாஜி. அல்டிமேட்டா இல்ல. படிங்க மாதாஜி. प्रकाश सर्वस्य योगमाया समावृतः मूढोऽयम् अभिजानाति योगो मामवि अव्ययम्. சோ இங்க என்ன சொல்றாரு, சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன், அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. ஓகேவா? சோ என்ன சொல்றாரு, எல்லாருக்கும் வந்து கடவுளை வந்து தெரிஞ்சுக்க முடியாது. ஏன் தெரிஞ்சுக்க முடியாது? யோக மாயா சமாவிருத்தக. யோக மாயான்னா என்ன அர்த்தம்? அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்தரங்க சக்தி ஒண்ணு இருக்கு. அந்தரங்க சக்தியால் அவர் என்ன பண்றாரு, கவரப்பட்டுள்ளார். ஓகேவா? இப்ப நம்ம வந்து ஒரு கண்ணாடி மேல வந்து ஒரு திரை போட்டிருந்தா நம்ம முகம் பார்க்க முடியுமா? இல்ல மாதாஜி. இல்ல இல்லையா? அது மாதிரி கடவுள் வந்து என்ன ஒரு திரை போட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அந்தரங்க சக்தி யோகா மாயால கவரப்பட்டிருக்கிறாரு. சோ நம்ம அவரை பார்க்க முடியுமான்னா கண்டிப்பா பார்க்க முடியும். என்ன பண்ணணும், அவரை பார்க்கறதுக்கு பக்தி பண்ணணும். ஓகேவா? மூடோ யாம் நா அபிஜானந்தி லோகோமாம் அஜம் அவ்யயம். மூடர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன வந்து தெரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, அவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. ஓகேவா? பக்தர்கள் மாத்திரம்தான் வந்து என்ன புரிஞ்சுக்க முடியும். நான் எப்படியாப்பட்டவன், அஜம். ஓகே, அஜம்னா என்ன அர்த்தம்? பிறப்பற்றவர், அவ்யாயம், அழிவில்லாதவர். ஓகேவா? ரெண்டு வார்த்தையை புரிஞ்சுக்கணும். அவர் பிறப்பற்றவர், அப்புறம் வந்து அவர் அழிவற்றவர். ஏன்னா அவர் பரமபுருஷ பகவான் சொல்றோம், சுப்ரீம் சொல்றோம் இல்லையா? ஏன் சுப்ரீம் சொல்றோம்? அவருக்கு நிகரானவர் யாரும் இல்ல, அவருக்கு விட சமமானவர் யாரும் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவரை விட உயர்ந்தவரும் இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் தோற்றுவிச்சது அவர்தான். ஓகேவா? இதான் வந்து குந்தி மகாராணி என்ன சொல்றாங்க தன்னுடைய பிரார்த்தனையில, ஓ லார்ட், யூ ஆர் த மெயின்டெனர். இந்த எல்லா அகிலத்தையும் நீங்க தான் வந்து காத்து வழிபட்டுட்டு வரீங்க. இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் ரிலிஜியஸ் பிரின்சிபல்னு ஒண்ணு இருந்து அது வந்து பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு செய்யறது அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ உங்களுடைய திவ்யமான ரூபம் வந்து யோக மாயால கவரப்பட்டிருக்கு. அந்த பிரம்ம ஜோதி இருக்கு இல்லையா? அதுதான் வந்து உங்களுடைய பிரம்மஜோதி இஸ் த கவரிங் ஆஃப் த இன்டர்னல் பொட்டன்சி. அதுக்கு மேல ஒரு பிரகாச ரூபம் இருக்கு, அதுதான் வந்து பிரம்ம ஜோதின்னு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இவங்க என்ன பிரார்த்தனை பண்றாங்கன்னா, மே யூ கைண்ட்லி ரிமூவ் திஸ் க்ளோயிங் எஃப்ளஜன்ஸ். தயவு செய்து அந்த க்ளோயிங் எஃப்ளஜன்ஸ்னா இங்க பிரம்ம ஜோதி அந்த திரையை வந்து விலக்கிடுங்க.
ப்ளீஸ் ரிமூவ் திஸ் க்ளோயிங் எஃப்ளஜன்ஸ். அதுதான் வந்து எங்களை வந்து உங்களை பார்க்காம விடுது. உங்களுடைய சச்சிதானந்த விக்கிரக ரூபத்தை வந்து எங்களால பார்க்காம யோகமாயா என்ற திரையை வந்து நீங்க போட்டுட்டு இருக்கீங்க. தயவு செய்து அதை எடுங்க, நாங்க உங்களை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குந்தி மாதா பிரார்த்தனை பண்றாங்க. ஓகே, நம்ம தூய பக்தர்களுடைய பிரார்த்தனையை வந்து நம்ம பின்பற்றணும். நம்மளால வந்து பாத்தீங்கன்னா கடவுள் அவ்வளவு அளவுக்கு உணர முடியாது, நம்மளுக்கு வந்து அவ்வளவு அளவுக்கு ஞானம் இல்லை, நம்மளா ஒரு ஸ்லோகத்தையோ ஒரு பொயட்டையோ எழுத முடியாது. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி, எழுத முடியாது. இல்லையா? சோ இப்போ பிரம்மா என்ன பிரார்த்தனை பண்றாரு, அதுவும் ஸ்ரீமத் பாகவத்ல சொல்லியிருக்காரு, ஓ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட், ஓ சூப்பர் சோல், ஓ மாஸ்டர் ஆஃப் ஆல் மிஸ்ட்ரி, ஹூ கேன் கால்குலேட் யுவர் பொட்டன்சி அண்ட் பாஸ் டைம் இன் திஸ் வேர்ல்ட். சோ என்ன சொல்றாரு, நீங்க தான் வந்து பரமாத்மா. ஓகே, நீங்க தான் எல்லாத்துக்கும் அதிபதியா இருக்கீங்க. உங்களுடைய சக்தியை யாரால கணக்கிட முடியும், உங்களுடைய லீலைகளை யாரால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா, நீங்க எல்லா இடத்துல வியாபிச்சிருக்கீங்க. உங்களுடைய சாரி இன்ஃபீரியர் எனர்ஜினால, அதாவது தாழ்ந்த சக்தினால இந்த உலகத்தை படைச்சீங்க. உங்களுடைய சக்தி வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது. ஓகேவா, அது யாராலும் புரிஞ்சுக்க முடியாது. அதாவது எவ்வளவுதான் கற்றறிந்த அறிஞர்களா இருந்தாலும் சரி, பண்டிதர்களால இருந்தாலும் சரி, அவங்களால என்ன பண்ண முடியல இன்னும். அட்டாமிக் கான்ஸ்டியூஷனை தான் இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா? நம்ம ஆட்டம்ஸ்க்கு எத்தனை தியரி படிச்சுட்டு இருக்கோம், அதுதான் இங்க இருக்கிற பௌதிக விஷயத்தை தான் படிச்சுட்டு இருக்காங்க. பட் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு லோகம் இருக்கு, உங்களுடைய லோகம். அது யாராலும் புரிஞ்சுக்க முடியாது, உங்களுடைய சக்தியை வந்து யாராலும் கணக்கிட முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா, நீங்க மறுபடியும் அவர் என்ன சொல்றாரு, பிறப்பற்றவர். அப்புறம் வந்து அவ்யயா, இந்த வார்த்தை நம்ம இந்த ஸ்லோகத்திலயும் படிச்சோம் இல்லையா? பிரம்மா பிரேயர்ஸ்லயும் அதே சொல்றாரு. இந்த பகவத்கீதையில லாஸ்ட் வேர்டு பாருங்க, அஜம். அஜம்னா பெறப்பட்டவர். அப்புறம் அவ்யயம், என்னைக்குமே வந்து அழிவு இல்லாதவர். சோ இது பிரம்மா கூட சொல்லியிருக்கார். சோ பிரம்மா யாரு, முதலாக படைக்கப்பட்ட ஜீவராசி இல்லையா? கடவுளால படைக்கப்பட்ட ஜீவராசி. நமக்கு எல்லாரும் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா தந்தையா இருக்கிறோம் இல்லையா? பிரம்மானாலதான் நம்ம எல்லாரும் தோற்றுவிக்கப்பட்டிருக்கோம். அவரே அப்படி சொல்றாருன்னு நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய மூத்தோர்கள் வார்த்தையை கேட்கணும் இல்லையா? நம்ம வீட்டுல என்ன பண்றோம், அப்பா அம்மா பேச கேட்கிறோம். அது மாதிரி வேதங்கள்ல வந்து என்ன சொல்லியிருக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நமக்கு செகண்டரி கிரியேட்டரா இருக்காரு, அப்புறம் ஒரிஜினல் ஃபாதராவும் இருக்காரு லிவிங் என்டிட்டிஸ்க்கு. அவருடைய வார்த்தையை நம்ம கேட்கறதுல தப்பி இல்லை இல்லையா? சோ கிருஷ்ணர் தனது தூய பக்தர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுகிறார், மற்றவர்களுக்கு அவர் மறைக்கப்படுகிறார். அப்படியே காமிச்சா கூட பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், முட்டாள்கள், அவங்களால புரிஞ்சிக்கவும் முடியாது இல்லையா? அப்புறம் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா 26ல இருந்து 30 ஸ்லோகங்கள் பார்க்க முடியும். யார் பக்தராக முடியும். ஓகேங்களா, படிங்க மாதாஜி 26. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேதாகம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன படிவிஷ்யாணி சபூதானி மாம் தூ வேத நகட்சண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன், ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. என்ன சொல்றாரு பாருங்க கிருஷ்ணரு. கிருஷ்ணா ஏற்கனவே சொல்லியிருக்காரு இல்லையா, நம்ம எல்லாம் சமகாலத்தவர், எல்லாம் எனக்கு தெரியும். 3 காலங்கள், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது, இனி நடக்க போது எல்லாம் எனக்கு தெரியும்பா. எல்லா ஜீவராசிகளையும் எனக்கு தெரியும். ஆனா அவங்கள வந்து அவங்க வந்து என்னால வந்து புரிஞ்சுக்க முடியாது, தெரிஞ்சுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா, நம்ம எல்லாம் எப்படியாப்பட்டவங்க, நேத்து என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோன்றது கூட மறந்துடும். அப்படியாப்பட்ட ஆளுங்க. ஆமா தானே? நம்ம ஆமா நேத்து என்ன மாதாஜி. பேசணுன்றது கூட மறந்துடும். ஆமா கரெக்டா இல்லையா? ஆமா மாதாஜி. ஆனா கடவுள் அப்படி இல்லை. நாம யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்து 84 லட்ச வகையான உயிரினங்கள் இருக்கு. அதுல ஒவ்வொரு உயிரினங்களும் எத்தனை நம்பர்ஸ் இருக்கும் இல்லையா? லட்சக்கணக்கான ஜீவராசிகளாவும் இருக்கலாம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மில்லியன்ஸாவும் இருக்கலாம் இல்லையா? ஒரு இன்செக்ட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா அதுலயே எத்தனையோ வகைகள் இருக்கு.
இல்லையா? அதை நமக்கு நம்மளால எத்தனை வகையான மரங்கள் இருக்குன்றதும் நமக்கு தெரியாது. எத்தனை வகையான செடி கொடிகள் காய்கறிகள் இருக்குன்ற ஞானம் நமக்கு ஃபுல்லா இருக்கா? இல்ல. இல்லையா? பட் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் இன்யூமரபிளா இருக்கு. எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கிற யாரு? பகவான் கிருஷ்ணர் இல்லையா? சோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த ஆஹ் விவஸ்வானுக்கு சொன்னாரு, விவஸ்வானுக்கு அடுத்தது மனுக்கு சொன்னாரு, மனுக்கு அடுத்தது இஷ்வாக்கு சொன்னார். இது எப்போ 120 மில்லியன்ஸ்க்கு முன்னாடியே இல்லையா? இப்போ 5000 வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கு பகவத்கீதை தானா சொல்றார் இல்லையா? பட் அதாவது கிருஷ்ணரை நம்மளால பார்க்க முடியலன்றதுனால கிருஷ்ணர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது சூரியனை மேக கூட்டங்கள் மறைச்சிட்டு இருந்த கிரணங்கள் இருக்கும், சூரிய கிரணங்கள் இருக்கும் இல்லையா? ஆனா சூரியன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? தற்போதைக்கு அது மேகத்தால மூடப்பட்டது. அந்த மேகம் கலைஞ்சு போச்சுன்னா நம்மளால சூரியனை பார்க்க முடியும். அது மாதிரி கிருஷ்ணர் இருக்காரு. நம்ம சிற்றறிவை கொண்டு நம்ம அவர் இல்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது இல்லையா? வேதங்களை படிச்சு தூய பக்தர்களோட சங்கம் வச்சுட்டு நம்ம அவரை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வளர்த்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? பக்தி. அதுக்கு என்ன பண்ணணும்? பக்தின்னா நாமஸ்மரணம். ஓகேவா? ஓகே. சோ ஒருத்தங்க பாத்தீங்கன்னா அதே பரமாத்மாவையும் சரி இல்ல பிரம்மனையும் உணரனா கூட அதுக்கு யாரோட கருணை வேணும்? பரமபுருஷ பகவானோட கருணை வேணும். ஏன்னா அவங்க எல்லாம் யாரு? அவங்களும் பாத்தீங்கன்னா கடவுளுடைய எக்ஸ்பான்ஷன்ஸ் தான் இல்லைங்களா? நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க, ஆயிரம் கணக்கான பக்தர்கள் முயற்சி பண்ணுவாங்க. பட் ஒருத்தர், யாரோ ஒருத்தர் தான் பெர்ஃபெக்ட் ஆவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? கிருஷ்ணருடைய ரூபம் பௌதிகமானதல்ல. ஓகே, கிருஷ்ணர் கடந்த காலத்தில் நடந்தவை, எல்லா காலத்தில் நடந்தது அவருக்கு தெரியும். எல்லா ஜீவாத்மாக்களும் நம்மளாம் புரிஞ்சு வச்சிருக்காரு. ஓகேவா? கிருஷ்ணரை முழுமையாக அறிந்தவரை காண்பது அரிது இல்லையா? தௌசண்ட்ஸ்ல ஒண்ணுதான் அவங்கள அடைவாங்க. ஓகே, கிருஷ்ணர் சூரியனை போன்றவர், மாயை பாத்தீங்கன்னா மேகத்தை போன்றது. மேகங்கள் எப்படி தற்காலிகமாக மறைக்கலாம். அத்தகைய மறைவு நமது எல்லைக்கு உட்பட்டது. பட்ட பார்வையில் மட்டுமே. சூரியன் உண்மையில் மறைக்கப்படுவதில்லை இல்லையா? நம்ம நினைக்கிறோம் சூரியன் தோன்றாரு மறைஞ்சிட்டாரு, பட் அப்படி இல்லை. அவர் எல்லா இடத்துலயும் இருக்கார். நமக்கு இப்ப தெரியல, பட் வேற ஒரு தேசத்துல அங்க சூரியன் உதச்சிருக்கார் இல்லையா? இதெல்லாம் நம்மளுடைய அறியாமை. கிருஷ்ணனுடைய ரூபம் பாத்தீங்கன்னா பௌதிகமானது அல்ல. ஓகே, ஒரு எல்லா காலங்களாய் அறிந்தவர். 27வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஈச்சா தேவஸ்ஸ தேவஸ்ஸ சமுத்தேன வாமோஹேன பாரத சர்வபூதானி சம்மோகம் சர்கோ யாந்தி பரந்தப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க என்ன சொல்றாரு? இச்சா துவேஷா சமுத்தேன துவந்தா. இந்த உலகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, துவந்தான்னா இரட்டிப்புத்தன்மை. ஓகேவா? சோ இந்த உலகத்துல இரட்டிப்புத்தன்மை இருக்கு. வெறுப்பா வெறுப்பு இல்லையா? சர்வபூதானி சம்மோகம். என்ன சொல்றாரு? எல்லா உயிர் வாழ்களுக்கிட்ட பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் இருக்கு. பரத குல தோன்றலே, எதிரிகளை வெல்வோனே, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கி உள்ள எல்லா உயிர் வாழிகளும் எதனால் என்ன குழப்பம் அடைந்து பிறந்துள்ளனர். ஓகே, சோ இந்த உலகம் பாத்தீங்கன்னா தற்காலிகமானது, இரட்டிப்பு தன்மை கொண்டது, மிருத்யு லோகம் சொல்றோம். ஏன்னா இங்க மரணம் நிச்சயம். சோ இந்த உலகத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு என்ன இருக்குது? விருப்பு வெறுப்பு. நம்ம காலையில இருந்து நைட்டு வரையும் பாருங்க, எனக்கு தோசை பிடிக்கும், இட்லி பிடிக்காது, எனக்கு சாம்பார் பிடிக்காது, ரசம் பிடிக்கும். இது மாதிரி ஒவ்வொன்றுத்துலயும் இது பிடிக்கும் பிடிக்காது, எனக்கு இவங்கள பிடிக்கும் இவங்கள பிடிக்காது இல்லையா? அது மாதிரி இருக்கா? எனக்கு இந்த சப்ஜெக்ட் ஈஸி, இந்த சப்ஜெக்ட் எனக்கு பிடிக்காது, கஷ்டம் இல்லையா? நம்ம எல்லா விஷயத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? விருப்பு வெறுப்புன்றத வச்சிட்டு இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? சோ அதனால நம்ம இந்த இருமைக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகேவா? சோ அந்த இருமைக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கனால நமக்கு என்ன இருக்குது? குழப்பம் இருக்குது.
குழப்பம் இருக்கிறதுனால நமக்கு கிளாரிட்டி இல்லை, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இந்த என்ன கான்செப்ட் எடுத்துக்கணும்னா, இது வந்து அசாஸ்வத துக்காலயம் மிருத்தியாலயம் எல்லாமே இருக்கும். எப்படி ஒரு சாதாரண ஒரு கிளைமேட்ல வந்து நமக்கு வந்து எத்தனை சீசன்ஸ் இருக்கு, மாறி மாறி வருது இல்லையா? சம்மர், வின்டர், ஆட்டம், ஸ்ப்ரிங் சீசன் சொல்லிட்டு ஒன்னொன்னு மாறி மாறி வருது. இயற்கையிலே அத்தனை மாற்றங்கள் இருக்குன்னும் போது அதை வந்து ஏத்துக்கணும் இல்லையா? அச்சச்சோன்னு சொல்லிட்டு உட்காரக்கூடாது நம்ம இல்லையா? எனக்கு மாத்திரம் கஷ்டம் வருதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு, கஷ்டமும் வரும் சந்தோஷமும் வரும். அந்த இரட்டைப்புல இருந்து வெளியே வரணும். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இது என்னுடைய குடும்பம், ஏன் கணவன், ஏன் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு நம்ம அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? இவங்க என் இனத்தவர்கள், இவங்க வேற இனத்தவர்கள் அப்படின்னு பிரிவு இருக்கு நம்ம கிட்ட. ஆமாவா இல்லையா? இவன் ஏன் ஜாதிக்காரன், நீ ஏன் தேசத்தக்காரன், அதெல்லாம் இருக்கா இல்லையா நம்ம கிட்ட? ஆமா மாதாஜி. இல்லையா? இந்த டியூயாலிட்டிஸ், இரட்டிப்பு தன்மை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெளியே வரணும். இது யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே முட்டாள்களா இருக்கவங்க, அறியாமல் இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட இருக்கு. அதனால அவங்க ரெண்டையும் வச்சுக்கிறதுனால அவங்க முட்டாள்களா இருக்காங்க. அதுல இருந்து நம்ம வெளியே வரணும். ஓகேவா? அதுதான் இங்க வந்து சொல்றாரு. நம்மள அவமானப்படுத்தினாலும் சரி, மரியாதைப்படுத்தி கௌரவிச்சாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், சாதாரணமா எடுத்துக்கணும். அப்பதான் நமக்கு என்ன ஆகாது, மனசு வந்து பாதிக்காது. நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. Yes, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏசாம் இத்வந்தக தம் பாபம் ஜனானம் புண்ணிய கர்மணம் தே தித்வந்த்வாமோகர் நிர்முக்தா படிஜந்தே மாம் த்ருடடி பிரதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையில் இருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். சோ நம்ம லாஸ்ட் ஸ்லோகத்துல என்ன பண்ணோம், ஏன் அவங்களுக்கு வந்து விருப்பு வெறுப்பு இருக்கு இல்லையா? எனது, இது உனதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? நம்ம வீட்டுல கூட என்ன பண்ணுவோம், அது இருக்குது, அந்த உணர்வு இருக்கு இல்லையா? இது எந்தப்பா, இது உண்டுப்பான்னு சொல்லிட்டு பேசுறாங்க இல்லையா நம்ம பசங்களும் சரி. சோ அதுல இருந்து வெளியே வரணும். ஓகே, அப்படி வந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், பக்தியை வந்து சரியா பண்ண முடியும். ஓகே, அவங்க வந்து மயக்கத்துல இருக்காங்க. அந்த மயக்கத்துல இருந்து வெளியே வரணும்னா என்ன பண்ணணும், பரமபுருஷ பகவான் மேல பக்தி தொண்டை பண்ணணும். எப்படி பண்ணணும், மன உறுதியுடன் பண்ணணும். ஓகே, போன ஜென்மத்துல வந்து முற்பிறவிலும் சரி இந்த ஜென்மத்திலும் வந்து அவன் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அதனால என்ன ஆகுது, பாவ விளைவுகள் எல்லாமே போயிடுது. ஓகேவா? அப்ப வந்து அறியாமையில இருந்து வெளியே வந்துடுறான். ஓகே, இதனால அவனுக்கு என்ன ஆகுது, குவாலிஃபிகேஷன் ஆகுது. இப்போ ஒருத்தன் வந்து காலேஜுக்கு அட்மிஷன் ஆகணும்னா அவன் என்ன பண்ணிருக்கணும், 10th பாஸ் ஆயிருக்கணும், 12th பாஸ் ஆயிருக்கணும். ஆமாவா? ஆமா மாதாஜி. அது மாதிரி நமக்கு கடவுளை தெரிஞ்சுக்கணும்னா கூட நம்ம கிட்ட இருக்கிற அறியாமை போகணும் இல்லையா? யாரால் மாயையை கடக்க முடியும், புண்ணிய செய்தவர்களால, இருமையில் வெளியே வந்தவர்களால. ஓகேவா? மயக்கத்தில் ஈடுபட்டு பக்தி தொண்டு செய்யற மன உறுதியுடன் ஈடுபடுவார்கள். ஓகே, பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டுள்ளதா, இவங்களாலதான் வந்து மாயையை வந்து கடக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா நமக்கு தெரியும் மாயை வந்து யாரு, கடவுளுடைய சக்தி தான். கடவுள் தான் வந்து பாத்தீங்கன்னா மாயைக்கு நிறைய சக்தி கொடுத்திருக்காரு. ஓகே, சோ மாயை நிறைய நேரம் நம்மள வந்து டெஸ்ட் பண்ணும், கிருஷ்ணரா மாயையா. சோ நம்ம யாருக்கு சேவை செய்யணும்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு தான் சேவை செய்யணும். சோ அந்த மாயையை வந்து நம்மளால வந்து வெல்ல முடியுமா, இல்ல. எப்படி வெல்ல முடியும், கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சிட்டா அவர் பார்த்துப்பாரு. நம்மளா சுயமா முயற்சி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், மாயை கிட்ட நம்ம வந்து தோத்து போயிடும். ஓகேவா? கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சா அவர் என்ன பண்ணுவாரு, மாயையே கண்ட்ரோல் பண்ணுவார். ஏன்னா அவர் தான் உருவாக்கினார் இல்லையா? அதனால அவர் கண்ட்ரோல் பண்ணுவாரு. ஏன்னா மாயை வந்து பாத்தீங்கன்னா கடவுள் முன்னாடி நிக்காதான், அவர் பின்னாடிதான் நிக்குமா. சோ இப்ப பிரபுபாத பர்பட்ல என்ன சொல்றாருன்னு பாக்கலாம். தூய பக்தர்களின் சங்கத்தினால் மட்டுமே சாத்தியம். சோ நம்ம பக்தியில முன்னேறணும்னா நமக்கு
சாது சங்கம் வேணும். ஓகேவா? சோ யாரெல்லாம் பாவிகள், நாத்திகர்கள், முட்டாள்கள், இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய திவ்யமான நாம ரூப குண லீலைகளை வந்து புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இந்த பாவ விளைவுகள் இருந்தும் இரட்டிப்பு தன்மையில இருந்து வெளியே வந்தவங்களால வந்து கிருஷ்ணரை வந்து புரிஞ்சிக்க முடியும்ன்றத இங்க சொல்றாங்க. ஓகேவா? ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தனுக்கு முக்தி வேணும்னா அவன் என்ன பண்ணணும்னா கடவுளுக்கு சேவை செய்யக்கூடிய பக்தர்களுக்கு வந்து சேவை செய்யணும்னு சொல்றாரு. ஓகேவா? பக்தர்களுக்கு சேவை செய்யணும். அப்புறம் வந்து பக்தர்களுடைய சங்கத்தை வச்சுக்கணும். அப்பனா என்ன அர்த்தம்? பக்தர்கள் அல்லாதவர்கிட்ட இருந்து சங்கம் வச்சுக்க கூடாது, நான் டிவோட்டி அசோசியேஷன் வச்சுக்க கூடாது, பக்தர்களுடைய சங்கத்துலதான் இருக்கணும்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த பக்தர்கள் என்ன பண்றாங்க? இந்த பௌதிக உலகத்தை கடந்து ஆன்மீக லோகத்துக்கு போறாங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளும் அந்த பாதையில முன்னேற்றம் அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நான் கடவுளுடைய அங்கத்துணுக்கு, என்னோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் இதுதான், நான் கடவுளுடைய சேவகன் என்றதை புரிஞ்சுட்டு பக்தி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகே. சோ இதுக்கு வந்து நமக்கு என்கரேஜிங்கான ஒரு என்விரான்மெண்ட் வேணும்னா சாது சங்கம். சாது சங்கத்துல இருக்கும்போது அவங்க வந்து இத்தனை ரவுண்ட் பண்றாங்கப்பா, நானும் இத்தனை ரவுண்ட் பண்ணணும்ப்பான்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகம் வரும். ஓகேவா? அதுதான் இம்பார்ட்டன்ஸ் நமக்கு. நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜரா மரணமோ ஜரா மரண மோசாய மாமாஸ்ரித்ய எந்ததியோ ஏ பிரக்ம தத்விது கிருத்சனமத் யாத்மம் கர்ம சாஹிலம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. முதுமையில் இருந்தும் மரணத்தில் இருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. சோ இங்க என்ன சொல்றாரு? கிருஷ்ணர் வந்து யார பிரம்மனேன்னு சொல்றாரு? இந்த முதுமையில இருந்தும் மரணத்திலிருந்தும் நான் விடுதலை அடையணும். ஓகேவா? அதுக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்க? பக்தி தொண்டை செய்யறாங்க. அதன் மூலமா கிருஷ்ணரை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அவருடைய நாம ரூப குணலீலைகளை எல்லாம் திவ்யமானதுன்னு புரிஞ்சுக்கிறாங்களோ அப்படியாப்பட்டவங்க இந்த உலகத்துல இருந்தா கூட அவங்க எந்த நிலையை அடைஞ்சவங்க? பிரம்மன் நிலையை அடைஞ்சவங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ இந்த உலகத்துல பிறந்த பிறகு ஒருத்தருக்கு 4 விஷயங்கள் நடக்குது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். இல்லையா? நமக்கெல்லாம் இஷ்டப்படுறோமோ இல்லையோ நமக்கு என்ன ஆகுது? வயசு ஆயிட்டே இருக்குது. நம்ம சின்ன வயசு போட்டோ எடுத்து பாருங்க, இப்ப ஒரு போட்டோ எடுத்து பாருங்க, எவ்வளவு அளவுக்கு வித்தியாசம் இருக்கும். நம்மளே எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கோம். இன்னும் வளர வளர வயசாக ஆக என்ன ஆகுது? முட்டி வந்து தேஞ்சு போயிடுது, முடி எல்லாம் வெள்ளையாகுது, கண்ணு மங்குது, காது வந்து கேட்கறது மந்தமாகுது. இது நமக்கு விருப்பம் இருக்குதோ இல்லையோ அது வந்து நடந்துட்டே இருக்குது. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா? இது எல்லாமே இல்லாத இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக லோகம். அங்க வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு இல்ல, மரணம் இல்ல, முதுமை இல்ல, வியாதி இல்ல. அட்லீஸ்ட் அதுக்கோசம் நம்ம என்ன பண்ணணும்? அந்த லோகத்துக்கு போகணும். ஆமாவா இல்லையா? ஆமா. இல்லையா? சோ அதுக்கு நமக்கு என்ன அடிப்படை ஞானம் வேணும்? அகம் பிரம்மாஸ்மி, நான் வந்து ஆத்மா. ஓகே, நான் வந்து ஒரு ஜீவாத்மா என்ற நிலைய நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன பண்ண ஆட்டோமேட்டிக்கா பக்தி பண்ணுவோம். ஓகே. சோ அப்ப வந்து அந்த பக்தி பண்ணும்போது அவன் என்ன பண்றான்? Pure devotees are transcendently situated on the Brahman platform and they know everything about the transcendental and material activities. தூய பக்தர்களுக்கு என்ன தெரியும்னா அவங்க ஞானம் தெரிஞ்சிருக்கு, கடவுளை பத்தி முழுமையான ஞானம் தெரிஞ்சிருக்கு. இந்த உலகத்துடைய தன்மை என்ன, அப்புறம் பௌதிக லோகத்துடைய இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்ற அவங்களுக்கு தெரியும். ஆன்மீக லோகத்துடைய தன்மைகளும் அங்க என்னென்ன நடக்குதுன்றதை அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஓகே. சோ மறுபடியும் இங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நீ வந்து தூய பக்தி, உன் மனசுல தூய பக்தி இல்ல
இருந்தாலும் நீ கிருஷ்ணரை வழிபட்டுட்டே வந்தான்னு வச்சுக்கோங்க, என்ன பண்றாரு, நாள்பட மெல்ல மெல்லமா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனர்த்தங்களையும் கலங்கங்களையும் எடுத்துட்டு நம்மள குவாலிஃபை பண்றார் அவருடைய நித்திய திருநாட்டுக்கு போறதுக்கு. அதே வந்து ஒருத்தன் வந்து தேவர்களை வழிபட்டா அவன் தேவர்களுடைய லோகத்துக்கு போறான். இந்திர லோகத்துக்கு போலாம், சிவலோகத்துக்கு போலாம், பிரம்ம லோகத்துக்கு போலாம். பட் அவன் என்ன ஆவான், கண்டிப்பா இங்க திரும்பி வருவான். கிருஷ்ணரை வழிபடுற வந்து கோலோகல விருந்தாவனத்துக்கு போறாரு. ஓகேவா? ஒன்லி பர்சன் who performs activity in Krishna consciousness மாம் ஆஸ்ரித்யா. இந்த வேர்டு இம்பார்ட்டன்ட். மாம் ஆஸ்ரித்யா. ஓகேவா? அவரை பத்தி நினைச்சிட்டு அவருக்கோசம் சேவை செய்யறது. ஓகேவா? சோ அவங்க கடைசியா கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி எடுத்து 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 என்னுடைய லோகத்துக்கு வராங்க அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? சோ நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்க பாக்கலாம். என்ன பண்ணணும் நம்ம இந்த ஸ்லோகத்துல என்ன டேக் ஹோம் மெசேஜ்? பிரம்மன் ஆன்மீக அறிவை பெறணும். எப்படி உணரணும்? பிரம்மன் கரெக்ட் மாதாஜி. அதுக்கு யார வழிபடணும்? மகாவிஷ்ணு பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை வழிபடணும். சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாதிபூதாதி தெய்வம் மாம் சாதி அடிஞ்சஜம் சயே விது பிரயாணகாலே அபிசமாம்தே விதுர் யுக்த சேதசக. ஹரே கிருஷ்ணா. பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களையும் ஆள்பவனாகவும் பரமபுருஷ பகவானாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். என்ன சொல்றாரு கிருஷ்ணரு? இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் தோற்றுவித்தது தேவர்கள், அவங்களுக்காக செய்யக்கூடிய யாகங்கள், அப்புறம் பரமபுருஷ பகவான் என்னை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ, ஓகேவா, அவங்க மரண நேரத்துல நினைச்சா கூட அவங்களால வந்து என்ன வந்து அடைய முடியும். சில பேர் வந்து ஆரம்ப நிலையில இருந்து பக்தர்களா இருக்க மாட்டாங்க. பட் கடைசி நிமிஷத்துல வந்து கடவுளை நோக்கி தவம் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுடைய ராஜ்யத்துக்கு போவாங்கன்றத நமக்கு இந்த ஸ்லோகம் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சோ அதுக்கு வந்து கால நேரம் எல்லாம் பாக்குறது இல்ல கடவுள். நீ மரண சமயத்துல கூட ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட நம்பிக்கையோட கடவுளை பிரார்த்தனை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுடைய லோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, கடவுள் தான் வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் அடிப்படையா இருக்காரு. அது பௌதிகமா இருக்கட்டும், தேவர்களா இருக்கட்டும், அதுக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய யக்னங்களா இருக்கட்டும், எல்லாமே யாரை சார்ந்து இருக்குது? பகவான் கிருஷ்ணரை தான் சார்ந்து இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு கடவுள் மேல வந்து பக்தி பண்ணணும். யாரெல்லாம் கிருஷ்ணரை பரமபுருஷராகவும் பௌதிக தோற்றத்தை ஆள்பவராகவும் தேவர்களை ஆள்பவராகவும் யாகங்களை ஆள்பவராகவும் அறிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் கிருஷ்ணர் லோகத்தை அடைய முடியும். சோ மையப்புள்ளி வந்து கிருஷ்ணர் இல்லையா? தூய பக்தி தொண்டில் முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதிலும் அவரை புகழ்வதிலும் எல்லா நோக்கங்களும் நிறைவேற்றிவிடும். இந்த உறுதியான திடமான நம்பிக்கை திருவழுத எனப்படுகிறது. பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பு தொண்டின் தொடக்கம் இதுவே. என்ன சொல்றாரு? நம்பிக்கை இல்லையா? நம்ம வந்து பேசிக்கா என்ன வேணும்? நம்பிக்கை வேணும் இல்லையா? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லயோ சரி, ஒரு ரிலேஷன்ஷிப்லயோ என்ன இருக்குதாங்க? நம்பிக்கை. இந்த மாதிரி கடவுள் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். ஸோ பர்பாட்ல என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துலாம். யாரெல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்காங்களோ அவங்க என்னைக்குமே வந்து என்ன ஆகுறதுல தவறான வழியில வந்து போறது இல்ல. தே ஆர் நாட் டீவியேட்டட். ஓகேவா? அவங்களுக்கு நல்லா கிளியரா தெரியும் கிருஷ்ணர் தான் வந்து முழு முதற் கடவுள். ஓகே. சோ அவங்க புரிஞ்சுக்கணும் இந்த உலகம் வந்து எப்படி இயங்குது, இந்த தேவர்கள் யாரு, இவங்க எல்லாம் எப்படி வந்து ஒரு விஷயத்த வந்து சாங்ஷன் பண்றாங்க, இவங்களுக்கு அத்தாரிட்டேட்டிவ் பவர் இருக்கு, எங்க இருந்து வருது, இதெல்லாம் வந்து ஒருத்தர் அலசி ஆராய்ஞ்சன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு எல்லாம் மூல வித்து காரணம் வந்து பரமபுருஷ பகவான் அஜம்பீத பிதாமகா. அதாவது அவர்தான் வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் விதை கொடுத்த தந்தை.
இல்லையா? அதை அவன் தெரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் மேல பக்தி பண்ணுவான். கால நேரம் எதுவும் இல்லை, மரண சமயத்துல கூட அவன் வந்து பக்தியை பண்ண ஆரம்பிச்சா அவன் கண்டிப்பா என்ன சொல்றாங்க, கோலோகன விருந்தாவனத்துக்கு போறான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து நம்ம வந்து கட்வாங்க மகாராஜா ஸ்டோரியை பார்த்தோம் இல்லையா? அவர் வந்து 24 நிமிஷங்கள் கிடைக்குது. 12 மினிட்ஸ்ல டிராவலிங் டைம் விட்டாரு. 12 மினிட்ஸ்ல வந்து தன்னுடைய ராஜ்யத்துக்கு வந்து அவர் என்ன பண்றாரு, பரமபுருஷ பகவானுடைய தாமரை திருவடியை நினைச்சு பக்தி பண்ணி கடவுளுடைய திருநாட்டை அடைஞ்சாருன்றதை பார்த்தோம். ஓகேவா? இந்த 7வது அத்தியாயத்துல என்ன சொல்றாருன்னா, எக்ஸ்பிளைன்ஸ் ஹவு ஒன் கேன் பிகம் ஃபுல்லி கிருஷ்ண கான்சியஸ் பர்சன். எப்படி ஒருத்தன் வந்து ஃபுல்லா கிருஷ்ண உணர்வோட இருக்கலான்றதான் இங்க சொல்லி கொடுக்குறாரு இந்த அத்தியாயத்துல. ஓகே, அப்புறம் பக்தர்களுடைய சங்கம் இருக்கிறதுனால அது வந்து ஆன்மீக மயமானது. ஓகேவா? சோ பக்தர்கள் மூலியமா நம்மளால என்ன பண்ண முடியும், கடவுளுடைய தாமரை திருவடியை வந்து அடைய முடியும். ஓகேவா? அத ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு என்ன இம்பார்ட்டன்ட் திங்னா, நம்மளுடைய நிலைமை, அசலானவர் நம்ம யாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாதான் வந்து படிப்படியா நம்ம பக்தியில முன்னேற முடியும். நான் கடவுளுடைய அங்க துணுக்குன்றதை புரிஞ்சுக்கணும். இந்த மனுஷ பிறப்பு கொடுத்திருக்குது என்ன, நான் மறந்து போன கிருஷ்ண உணர்வை வந்து மறுபடியும் புதுப்பிச்சுக்கணும். அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். அது எப்படி முடியும், கடவுளுடைய காரணமற்ற கருணையாலதான் முடியும். ஓகே, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், மகா மந்திரம் சொல்லணும், வேதங்களை படிக்கணும், பக்தர்களுடைய சங்கத்துல இருக்கணும். ஓகேவா? சோ அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம கடந்து வரலாம். ஓகே, திடமான நம்பிக்கை வேணும். அதுதான் வந்து திருட விருத்தகான் அப்படின்னு சொல்றாங்க. திருட விருத்தகா, அதுதான் வந்து பக்தியின் ஆரம்பம். ஓகே, இப்படிதான் இந்த 7th சாப்டர் பிரபுபாதா முடிக்கிறார். திருட விருத்தா, டிட்டர்மைன்டு ஃபெய்த். ஓகே, ஸோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம். நாளைக்கு வந்து நம்ம 8வது அத்தியாயம் பார்க்கலாம். ஓகேங்களா? வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिंधु भयेवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर प्रेमानंदे. ஹரி हरि ஹரி हरि போல். बोल. हरे कृष्ण माताजी. நம்ம ஹரே இங்க கிருஷ்ண என் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ நம்ம நாளைக்கு மறுபடியும் மீட் பண்ணலாம். ஓகே, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி.